ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நாட்டு மருந்து பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இது பேர் சித்தரத்தை. இந்த இமேஜஸில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம எல்லா வீட்லேயும் இது அவசியம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் இது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இதை எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, சளி, இருமல், தொண்டைக்கட்டு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், அப்புறம் சுவாச கோளாறு, இதெல்லாம் இந்த பாதிப்புகள்லாம் இருக்கவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தினா அவங்களுக்கு உடனடி நிவாரணம் அளிக்கும். இந்த வீடியோ போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் எனக்கு இது இந்த மருந்தை பயன்படுத்தின அனுபவம் எனக்கு இருக்குது. என்னோடய குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும்போது நான் வெளியே இந்த தடவை மருந்து வாங்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் காலையிலையும் சாயந்தரையும் இந்த டீ தான் நான் கொடுத்தேன். மருந்துன்னு சொல்லி கொடுத்து அவங்களும் குடித்தாங்க. அதை சளி இருமல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த உபாதைகள்லாம் இல்லாமல் அவங்க இப்போ நல்லா ஆயிட்டாங்க. ஸோ என்னோடய அனுபவத்தை தான் நான் இந்த வீடியோவில் போடுறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இந்த சித்திரத்தை போட்டு செய்கிற மருந்தை வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து சாப்பிடக்கூடிய சிறந்த மருந்து என்று கூட இதை சொல்லலாம். இந்த சித்திரத்தை பற்றி முழுமையான தகவல் வந்து இன்னொரு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறது, எந்த அளவு கொடுக்குறது. இன்னும் வந்து இந்த சித்திரத்தை கஷாயம் அல்லது டீ மாதிரி போடுறத வந்து சாப்பிடாத பிள்ளைகளுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மண்மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.